ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மெட்டாபோஹோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏர்ட்ராப் பார்க்க போகிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு கிரிப்டோ கரன்சி மார்க்கெட், அதாவது பிட்காயினோட ரேட்டு ரொம்ப கிராஸில் போயிட்டுருக்கனால கிரிப்டோ கரன்சி மார்க்கெட்டே ரொம்ப டவுனில் இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம கிரிப்டோ கரன்சியில் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு சேஃபான ஒரு வழினா அது வந்து ஏர்ட்ராப் தான், ஓகேவா? ஸோ அதனால் வந்து எந்த ஏர்ட்ராப்புமே மிஸ் பண்ணாதீங்க. வர எல்லா ஏர்ட்ராப்பையும் அட்டன் பண்ணி வைங்க. அதில் எப்படியும் பாதிக்கு பாதி உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும் ஃப்ரீயாகவே. அதாவது எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே நம்ம பண்ண போகிறதில்ல, சரியா? ஸோ இப்போ நானுமே வந்துட்டு அதிகமான ஏர்ட்ராப் தான் இனிமேல் நம்ம சேனலில் கொடுத்துக்கிட்டு இருக்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கிரிப்ட்லாம் அதிகமாக யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ இனிமேல் நான் ஸ்கிரிப்ட்லாம் வந்துட்டு கொடுக்கல. அதாவது கொடுக்கலன்னா ஃபியூச்சரில் ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் லெஜிட்டாக இருக்குது, யூஸ் பண்ணால் கண்டிப்பாக வந்துட்டு பேமெண்ட் தர்றாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நான் ஸ்கிரிப்ட் யூஸ் பண்ணுவேன். ஸோ அந்த ஸ்கிரிப்ட் வந்து நான் கொடுக்குறதா இருந்தாலும் நான் நம்மளுடைய யூடியூப் சேனலில் கொடுக்க மாட்டேன், சரியா? நம்மளுடைய டெலிகிராம் சேனலில் தான் கொடுப்பேன். ஸோ வந்து நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணுற எல்லாருமே நம்ம சேனலை ஃபஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்மளோட டெலிகிராம் சேனல், நம்ம டெலிகிராம் குரூப்பில் போய்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா நான் வந்துட்டு டெய்லி வந்து ஏர்ட்ராப்புக்கு வீடியோ பண்ண முடியாது. ஒரு நாளைக்கு நான் வந்துட்டு ஒரு ஏர்ட்ராப் நான் வீடியோ பண்ணாலும் அது ஒரு நாளைக்கு 4-5 இந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்குது, ஓகேவா? ஸோ அதிகமான ஏர்ட்ராப் வர்றதுனால அந்த ஏர்ட்ராப் எல்லாமே வந்துட்டு நம்ம டெலிகிராம் குரூப்பில் தான் கொடுப்பேன். ஸோ எல்லாத்தையுமே அட்டன் பண்ணி வைங்க, எதையுமே மிஸ் பண்ணாதீங்க, சரியா? ஓகே. ஸோ இப்போ வந்து இந்த ஏர்ட்ராப் ரொம்ப ரொம்ப முக்கியம், அதனால இதுக்கு நான் வீடியோ பண்ணுறேன். ஸோ இந்த ஏர்ட்ராப் எப்படி பண்ணணும்னு பார்த்துக்கோங்க. ஸோ ஓகே, இப்போ வந்து இந்த இடத்துல உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ ஸ்டார்ட் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும், சரியா? நானுமே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் லைவாக பண்ணுறேன், ஓகேவா? ஸோ இப்போ இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கண்டினியூ அப்படின்னு கொடுத்துருங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால்குலேஷன் இருக்குது, 86 - 49. ஸோ இது மைனஸ் பண்ணால் என்ன வரும் அப்படின்னு கேட்டுப்பாங்க. ஸோ ஒரு 37. ஓகே, ஸோ அதை கொடுத்துட்டோம். ஓகே, ஸோ கொடுத்து சென்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்து என்ன வருதோ. ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்துடும். ஸோ இது ஃபஸ்ட்டு வந்து ஒரு குரூப். ஓகே, ஸோ இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்களோட டெலிகிராம் குரூப் கொடுத்துருப்பாங்க இந்த இடத்துல. ஸோ அதில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க, பேக் வந்துடுங்க. நெக்ஸ்ட் அவங்க சேனல் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுலையும் ஜாயின் பண்ணிட்டு பேக் வந்துடுங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு அவங்களுடைய ட்விட்டரில் போய் ஃபாலோ பண்ண சொல்கிறாங்க. அண்டு ரீட்வீட், அவங்க பின் பண்ணியிருக்கிற போஸ்ட்டை வந்து ரீட்வீட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் ஓப்பன் கொடுத்துருங்க ஜஸ்ட்டு. ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபாலோ கேட்கும். ஃபாலோ கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இந்த பேஜை கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா ஸோ இந்த ஃபஸ்ட்டு மெசேஜ் இருக்குல்ல, ஸோ இதில் இங்கே ஒரு லைக்கு, இங்கே ஒரு கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் இந்த இடத்த கிளிக் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷன் ரீட்வீட்னு கேட்கும். ஸோ அதையும் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு மறுபடியும் டெலிகிராம். ஸோ இப்போ அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டீங்க அப்படின்னா எல்லாமே முடிச்சாச்சு. ஸோ இந்த இடத்துல டன் அப்படின்ட்டு இருக்கும், டன் கொடுத்துருங்க. ஸோ இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா அவங்களுடைய சேனலை வந்து ஜாயின் பண்ணியாச்சு அப்படின்னு கேட்பாங்க. ஸோ டன். நெக்ஸ்ட்டு அவங்களுடைய ரீட்வீட் போஸ்ட், அதாவது அவங்க ட்விட்டரில் போய்ட்டு ஃபாலோ பண்ணதை கேட்கும். ஓகே கொடுத்துட்டு இப்போ அவங்களுடைய யூசர் நேம் கொடுக்க சொல்லுவாங்க. ட்விட்டருடைய யூசர் நேம் நான் கொடுக்குற மாதிரி இந்த ஆட் சிம்பிள் போட்டு தான் கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி கொடுங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் ஜாயின் அட்வர்டைஸ்மெண்ட் சேனல் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுலேயும் போயிட்டு ஓகே, ஸோ ஜாயின் பண்ணிவிட்டு பேக் வந்துட்டு டன் கொடுத்துருங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து உங்களுடைய B20 அட்ரஸ் கேட்டிருக்காங்க. இது என்ன அப்படின்னா ட்ரஸ்ட் வேலட்டில் உள்ள ஸ்மார்ட் செயின் அட்ரஸ், ஓகேவா? ஸோ நான் ட்ரஸ்ட் வேலட் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ ட்ரஸ்ட் வேலட்டில் ஸ்மார்ட் செயின் அப்படின்னு இருக்கும். ஸோ இதோட அட்ரஸ் தான் கேட்டிருக்காங்க. இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இங்கே ரிசீவ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். ரிசீவ் கொடுத்துட்டு இங்கே காப்பி ஆப்ஷன் இருக்கும். காப்பி பண்ணிவிட்டு திருப்பி டெலிகிராம்குள்ளே வந்துடுங்க. வந்து இங்கே வந்து காப்பி பண்ண அட்ரஸை பேஸ்ட் பண்ணிடுங்க. சென்ட் கொடுத்துருங்க. ஸோ அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கங்க்ராச்சுலேஷன்ஸ் யூ ஹேவ் சக்ஸஸ்ஃபுல்னு வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்வைட் 0 இருக்குது. நான் எனக்கு வந்துட்டு 3000 காயின் கொடுத்துருக்காங்க. இதோடைய வேல்யூ வந்து $6. ஸோ நீங்கள் வந்து இன்வைட் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது, நீங்கள் ரெஃபர் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம், சரியா? இதோடைய ஜாயின் பண்ண எல்லாத்துக்குமே 3000 காயின், 3000 அதாவது BOHOF காயின் வந்து கொடுத்துட சொல்லியிருக்காங்க. இதோட ஒர்த்து வந்து $6. ஸோ இந்த மாதிரி வர ஏர்ட்ராப் எல்லாமே வந்துட்டு யாருமே மிஸ் பண்ணாமல் எல்லாத்தையும் அட்டன் பண்ணி வைங்க, சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.